Hello friends, welcome and welcome to Thamizhachi Creations channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்களா விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை ரெசிபி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிடி கொழுக்கட்டை செய்யிறதுக்கு நான் இங்க 1 கப் போல அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து கடையில ரெடிமேடா விக்கக்கூடிய அரிசி மாவு தான். கடையில விக்கக்கூடிய அரிசி மாவு. சிம்பிளா ஈஸியா எப்படி செய்யலாம்னு சொல்றேன். இது வந்து தேங்காய் துருவி வச்சிருக்கேன். 1 கப் அரிசி எடுத்துர்க்கேன். ஒரு பாதி அளவுக்கு வந்து நான் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு நெய், தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இத வச்சு தான் நம்ம செய்ய போறோம். எப்படி ஈஸியா டக்கன் செஞ்சு முடிச்சலாம்ன்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்ல ஒரு pan வச்சிருக்கேன். நான் ஸ்டிக் pan வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம அரிசி மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். pan இப்போ நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்ச 1 கப் அரிசி மாவை இதல சேர்த்து நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இது நம்ம வறுத்து எடுக்கிறதுனால நம்ம கொழுக்கட்டை வந்து ரொம்ப கெட்டிமா இல்ல ரொம்ப சாஃப்ட்டா வரும். அதுக்காக தான் இப்போ இத நம்ம வறுத்துக்கலாம். மாவு கரிஞ்சிர கூடாது. கை விடாம நல்லா சிம்ல வச்சு கலரிட்டே இருங்க. கொஞ்சம் சூடு ஏறினது கொஞ்சம் தொட்டு பாருங்க. தெரிஞ்சதும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பவுல்ல கொட்டிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு மெத்தட் சொல்லிருக்கேன். இன்னொரு வீடியோல இன்னொரு மெத்தட் நான் சொல்லி கொடுக்கிறேன் பிடி கொழுக்கட்டைக்கு. இது ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. யார் வேணாலும் செய்யலாம். நான் ரெடிமேடா கடையில வாங்குன அரிசி மாவு தான் யூஸ் பண்ணிருக்கேன். நம்ம அப்படி வீட்ல செய்யற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க பச்சரிசியை வந்து ஊற வச்சிட்டு தண்ணில போட்டு ஊற வச்சிட்டு அத நல்லா வடிகட்டி ஒரு வேஷ்டில காய விட்டுடுங்க ஃபேன் காத்துல. காய விட்டுட்டு கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போது ரொம்ப காய கூடாது. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போது அத நம்ம மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்து தான் அதல செய்யணும். இப்படி கை விடாம கலரிக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கிருச்சு. மாவு வறுபட்டுருச்சு. இப்போ இத நம்ம எடுத்து ஒரு பவுல்ல கொட்டிக்கலாம். இப்போ ஒரு pan வச்சிருக்கேன். pan காயட்டும். pan காஞ்சதும் இதுல வந்து ஒரு ஏலக்காவும் கொஞ்சோண்டு வெல்லமும் வச்சிருக்கேன். இந்த வெல்லத்தை இதல போட்டுக்குவோம். போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தலாம். வெல்லம் வந்து நமக்கு பாகலாம் வர வேண்டியது இல்ல. ஜஸ்ட் வெல்லம் கரஞ்சாலே நமக்கு போதும். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா இப்போ நமக்கு கரஞ்சிருச்சு. அடுப்புல சிம்ல வச்சிருக்கேன். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேன் நானு. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச மாவு இதல சேர்த்து கலந்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிறேன். இதல சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா mix பண்ணி விடுங்க. இதல இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானதா இருக்கும். மாவு நல்லா mix ஆயிடும். மாவு சூடா இருக்கு. அதனால கொஞ்சம் நம்ம கை விட்டு சூடு பொறுக்குற வரைக்கும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை வைக்க முடியல. இப்போ ரொம்ப நமக்கு சூடா இருக்கு. கொஞ்சம் ஆறட்டும். மூடி போட்டு வைங்க. அதுக்கு அப்புறம் நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்க ஆறிடுச்சு. நான் நல்லா பிசைஞ்சிக்கிறேன் இத. இது கையில இப்படி பிசைஞ்சு செய்யிறது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் நான் இன்னொரு வீடியோல கண்டிப்பா சொல்றேன். நான் நெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கையில நெய் தடவிக்கிட்டு இப்போ இத நம்ம உருண்டை பண்ணி இட்லி தட்டுல வேக வைக்கலாம். 10 நிமிஷம் வெந்தா போதும் நமக்கு. ரொம்ப நேரம் வேகணும்னு தேவையில்லை. 10 நிமிஷம் வெந்தாலே போதும் நமக்கு. மாவு நமக்கு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இத உருண்டை பிடிச்சு வைக்கலாம். கையில கொஞ்சமா நான் நெய் தடவிருக்கேன். நெய் தடவி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் உருண்டை பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் கையில் ஜஸ்ட்டு ஒரு அழுத்தினாலே போதும். இப்படி ரவுண்டு பண்ணிவிட்டு ஜஸ்ட் இப்படி நம்ம கையில் ப்ரெஸ் பண்ணாலே அழகாக நமக்கு வந்துடும் பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு. இதை நம்ம இப்போ அப்படியே ஆவி கட்டி வச்சுக்கலாம். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிறேன். பாருங்கள், எல்லா கொழுக்கட்டைகளையும் நான் சூப்பராக பிடிச்சி வச்சுட்டேன். அழகாக பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது இப்போ நம்ம அப்படியே இட்லி குண்டான் வந்து நான் முன்னாடியே பற்ற வச்சு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி காய வச்சு வச்சுருக்கேன் இட்லி குண்டானில். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டை எடுத்து அப்படியே உள்ளே வச்சிடலாம். கரெக்டாக 10 நிமிஷம் தான், அதுக்குள்ளேயே நமக்கு வெந்துடும். இதை இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக நம்மளோட கொழுக்கட்டைலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு தனியாக மாற்றிடலாம். சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து விநாயகருக்கு படைச்சிடலாம். சூடு பொறுத்ததும் எடுத்து வைங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தமிழ்ச்சி கிரியேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.